வணக்கம். பீர்க்கங்காய் பறிக்க பாருங்கள். பீர்க்கங்காய் முடிஞ்ச பாருங்கள். இந்த ஒன்று இருக்குது, தெரியுதா? இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். இது பீர்க்கங்காய் மூடு. பீர்க்கங்காய் நல்லா மழைக்கு காய்ச்சிருக்கு பாருங்கள். 2 காய் பறிச்சிட்டேன். இன்னும் இருக்கான்னு தேடி பார்க்குறேன். தேடி பார்க்குறேன் பாருங்கள். பீர்க்கங்காய் எல்லாம் லேசாக மழை விழுந்துருக்கு. மழை விழுந்தோன்னே காய் காய்ச்சிருக்கும் பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள். இந்த இருக்குது இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். இதுலேயும் 2 காய் இருக்குது. நல்லா பிஞ்சு காய். தேடி பார்த்தா தான் தெரியும். தேடி பார்த்தா பீர்க்கங்காய் வந்து எங்கே இடத்தையும் பார்க்க முடியும். இது பீர்க்கங்காய் மூடு தான். இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த ஒன்று இது நல்ல பிஞ்சு. இது ரொம்ப பிஞ்சு இன்றைக்கி பறிக்க முடியாது. இது பறிக்கலாம். பறிச்சிட்டேன். அப்புறம் வேறு எங்கேயா கிடக்கான்னு பார்ப்போமா? அது கூட பாகற்காய் மூடும் இருக்குது. பாகற்காய் மூடு அது மெதுவாக பார்க்கணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் லேட்டாக தான் பார்க்கணும். இப்படி தேடி தான் பார்க்கணும். பாவைக்காய் இது பீர்க்கங்காய் வந்து அதில் ஒரு நல்ல காய் கிடந்தது. இந்த பாருங்கள், இது ஒரு பெருசு. இந்த பாருங்கள், பெரிய காய். ஒரு பெரிய காய் கிடக்கு. இது ஒரு சின்ன காய். இது பறிக்க முடியாது. இது நல்ல பெரிய காய். பறிக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு, பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வைப்பாங்க. பீர்க்கங்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இரும்பு சத்து உள்ள காய் வந்து இது தோட்டத்தில் நிறைய விளையுது பாருங்கள். அழகாக இருக்கும். இன்னும் எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கணும். அப்படி தேடி பார்த்தா தான் பிஞ்சு அந்த போகிற வழியிலேயே, கொழுந்து போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். இது ரொம்ப பிஞ்சு. ஃபுல்லாக இருக்கிறதுனால தேடி தான் பார்க்க வேண்டியது இருக்குது. நிறையா புல் வளர்ந்துட்டு இன்னும் களை எடுக்கணும். இதுவும் பாருங்கள், ரொம்ப சிறுசு. இதை பறிக்க முடியாது. இப்படி போகும்போதுமா இதில் கிடக்கா. ரொம்ப புல் வண்டி போச்சு. இதெல்லாம் பிஞ்சு தான். இப்போ தான் அவரை பூ விட்டுருக்கு. நிறைய அவரைக்காய் பூ விட்டுருக்கு பாருங்கள். நிறையா பூ விட்டுருக்கு. இன்னும் காய்ப்புக்கு வரல. இந்த பாருங்க, ஒன்று காய்ச்சிருக்கு. இந்த 1-2 காய்ச்சிருக்கு. ஆமாம், நானே இப்போ தான் பார்க்கேன் காய்ப்புக்கு வந்திருக்கு. நல்லா காய்ச்சிருக்கே. இந்த பாருங்க, 1-2 பிஞ்சு விட்டுருக்கு. இந்த இருக்குல்ல, இடக்கா அவரைக்காய். இந்த இருக்கு பாருங்க, அவரைக்காய் இப்போ தான் 1-2 பிஞ்சு விட்டுருக்கு காய். இந்த இருக்கு பாருங்க. வேறு எங்கே காய் இருக்கா? இந்த இருக்குது. இந்த 2 காய் இருக்குது. அவரைக்காய் இந்த 2 காய் இருக்குது பாருங்கள். தெரியுதா? இந்த தெரியுது. ஓகே. இது வந்து அருநெல்லி மரம், அருநெல்லி செடி. சின்ன நெல்லின்னு சொல்லுவாங்களா, அருநெல்லி அப்படிம்பாங்க. இதில் இன்னும் காய் விடலை. நல்லா படர்ந்துருக்கு பாருங்கள். நல்லா படர்ந்துருக்கு. பூ வந்துருக்கு. இது வந்து நிறைய காய்க்க ஆரம்பிச்சிடும் பாருங்கள். இதில் ஒரு வண்டு வந்து தின்னுட்டுருக்கு பாருங்கள். இந்த வண்டை பாருங்கள். இந்த வண்டு வந்து தேன் குடிக்கும். இது வந்து பெரிய நெல்லி. இது வந்து பெரிய நெல்லி. இது கொய்யா. இல்லை, கொய்யா இப்போ தான் கொய்யா வளருது.
ஆனால் பிஞ்சு விட்டுருக்கு. இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு. பாருங்க தெரியுதா? அந்த இடத்துல பிஞ்சு விட்டுருக்கு. அப்புறம் அடியிலையும் பிஞ்சு விட்டுருந்துச்சே. சின்ன கொய்யா தான். இதை பாருங்க பிஞ்சு அடியிலே விட்டுருக்கு. விட்டுருக்கு. அப்புறம் பாருங்க சுரைக்காய். இதுதான் சுரமூடு சுரைக்கான்னு சொல்லுவாங்கள்ல. இதில் வந்து 2 வகை சுரைக்காய். நாட்டு சுரைக்காய்னா கும்பஞ்சரைக்காய் அல்லது நாட்டு சுரைக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து குண்டு குண்டாக இருக்குது. அந்த கும்பஞ்சரைக்கான்னு சொல்லி நம்ம நாட்டு சுரைக்கான்னு சொல்கிறோம்ல, இந்த சுரைக்காய் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக இருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள். தேடி பார்க்கணும். இதாக இருக்குது பாருங்கள், குண்டு சுரைக்காய். அதாவது இதுதான் கும்பஞ்சரைக்கான்னு சொல்லுவோம். இந்த பாருங்கள், இது குண்டு சுரைக்காய் அல்லது கும்பஞ்சரைக்கான்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள் அப்பா, நீ இங்கே கிடக்கா? தேடி பார்த்தா தான் தெரியும். சுரைக்காய் இது கத்திரிக்காய். இந்த பாருங்க கத்திரிக்காய் கிடக்கு. இன்னும் கத்திரிக்காய் பறிக்கலை. முதல்ல வந்து சுரைக்காயை பீக்கங்காய் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கத்திரிக்காய் பறிக்கணும். இந்த இருக்கு பிறகு இந்த இருக்கு பிறகு சுரைக்காய். இந்த இருக்கா? இது கும்பஞ்சரைக்காய். இது தண்ணி காயினோடனே ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாட்டு சுரைக்காய். இன்னொன்று